Hi friends, welcome to கனகா சடுப்பாங்கரை. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதை பார்த்தீங்களா, காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இப்போது நம்ம வெஜிடபிள் கட்லெட் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மீடியம் சைஸ் 2 வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஒரு 5 பீன்ஸ் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஸ்லைஸ் கோஸு, அது ஒரு பாதி குடமிளகா, ஒரு கேரட், அவ்வளோதான். ஒரே ஒரு பச்சை மிளகாயை சாப் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது 2 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக போட்டு தோல் உரித்து மசிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு பட்டாணி கொஞ்சோண்டு பட்டாணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து மைதா மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து காரப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு, கரம் மசாலா, இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் முக்கியமானது ஒன்று என்னென்னா, இன்றைக்கி நம்ம பிரெட் க்ரம்ஸில் தானே நம்ம எல்லோரும் பண்ணியிருக்கோம். நான் இன்றைக்கி சேமியாவில் பண்ண போகிறேன். அது எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, பேர்ட்ஸ் நட்ஸ் கட்லெட் இதுக்கு பேர். அது வந்து இந்த பறவை கூடு கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதுக்கு சேமியா எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி சேமியாவில் நம்ம இது எல்லாத்தையும் வதக்கின்ட்டு இந்த மைதா மாவில் தோச்சின்ட்டு இந்த சேமியாவில் பரட்டி எடுத்துட்டு அது மேலே ஒரு மல்லாட்டையை வச்சோன்னா இந்த பேர்ட்ஸ் கூடு கட்டித்துன்னு அதில் ஒரு முட்டை இருக்கும்ல, அந்த முட்டை மாதிரி அந்த ஒரு மல்லாட்டையை வச்சுட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஃபைனல் டச்சு. இப்போது நம்ம அதுதான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானாவை அடுப்பில் போட்டுருக்கேன். அது காஞ்சிடுத்து. இப்போது அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்திட்டு இதெல்லாம் நம்ம வதக்கிக்கலாம். பார்த்திங்களா, நம்ம எண்ணெய் குத்தின்ட்டோம். எண்ணெய் காஞ்சின்ட்டுருக்கு. இப்போது நம்ம இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிடிச்சவங்க போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலை, வெறும் ஆனியன் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸ்டவ்வை கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஃபஸ்ட்டு ஆனியனை போட்டுக்கலாம். ஆனியனை போட்டு வதக்கிக்கலாம். எல்லா காயுமே ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம், வதங்கிடும். பீன்ஸ் எல்லாமும் வதங்கணும் இல்லையா, பீன்ஸு, குடமிளகா எல்லாமே ஒரு ஆஃப் குக் ஆனால் போதும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் தான் டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். டீப் ஃப்ரை பண்ணாலும் பண்ணலாம், இல்லை தவாவில் போட்டு ஷாலோ ஃப்ரையும் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போது இது வதங்கிறது. இது கூடவே நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். அடுத்தது பீன்ஸு சேர்த்துக்கிறேன். பீன்ஸ் ஒரு 5 பீன்ஸ் தான் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். பீன்ஸ், அடுத்தது கோஸ், அடுத்தது குடமிளகா, அடுத்தது கேரட், பச்சை பட்டாணி. பார்க்கவே இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னாலும் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போது வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சப்பொடி, காரப்பொடி, பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கோம், அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கணும். நான் இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வாசனைக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடல, அதனால் கரம் மசாலா பொடி ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா சுருளை எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். சுருளை வதங்கினதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, காயெல்லாம் சூப்பராக நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பட்டாணி வந்து நான் வந்து இது தான் பண்ணுங்க, உரித்த பட்டாணி தான் போட்டுருக்கேன். நீங்கள் ஊற வச்ச பட்டாணின்னா வேக வச்சுட்டு போட்டுக்கோங்க. இதுன்னா டக்குன்னு ஒரு வதக்குலேயே வெந்துடும். இப்போது நம்ம உருளைக்கிழங்கை சேர்த்துண்டாச்சு. உருளைக்கிழங்கை சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். நம்மளோட கட்லெட்டோட ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுது. இப்போ அடுத்தது கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கலந்துக்கலாம். கலந்து ஒரு தட்டில் ஆற வச்சுருந்தா தான் நம்மளால் இது கட்லெட் மாதிரி நல்லா ரவுண்டாக பண்ண முடியும். இப்போது இது உருளைக்கிழங்கு வந்து உப்பு காரம் பிடிக்கட்டும், கொஞ்சம் நாள் இது கூட வேகட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக இது அழகாக நல்லா எல்லாமே ஒன்றா சேர்ந்த மாதிரி கலரியாச்சு ஃபுல்லாக. இப்போது இதை நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு நம்ம கட்லெட் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்களா நம்மளோட கட்லெட்டை இந்த ஷேப்பில் நானே எடுத்து வச்சுட்டேன். கரெக்டாக 10 கட்லெட் வந்திருக்கு. மைதா மாவையும் கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதோ இதுவும் வச்சுட்டுருக்கேன், சேமியாவும் வச்சுட்டுருக்கேன். இப்போது எண்ணெயை வந்து அடுப்பில் குத்தி காய வச்சுட்டுருக்கேன். எண்ணெயும் காஞ்சின்ருக்கு. இப்போது இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை ஒன்று எடுத்து இதில் டிப் பண்ணி அதில் போட்டு பரட்டி நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சிடுது. இப்போ நம்ம இதை எடுத்து ஒன்று எடுத்து இது பாருங்கள், இந்த மைதா மாவு கோட்டிங்கில் இப்படி போட்டு இப்படி பண்ணி மைதா மாவு இதில் ஆயிடுதா. அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து நம்ம இந்த பிரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக நம்ம இந்த இதில் பண்ணுறோம். பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு இப்போ எப்படி என்ன சொன்னேன்னு? பேர்ட்ஸ் நட்ஸ் கட்லெட். இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் ரெடி ஆகிடும். இதோ அடுப்பில் வச்சுட்டு இப்போது அது வேகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். அடுத்தது அதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்படி தான் நம்ம பரட்டி எடுத்துக்கணும். பரட்டி எடுத்துட்டு இதை இப்படி போட்டுக்கலாம் சேமியாவை. அடுத்தது அதே மாதிரி நம்ம ஒரு 4 பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது அப்புறமா பார்த்துக்கலாம். சுத்திரமும் இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா அழகாக இப்படி வந்துடும். இதை இப்படி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா கட்லெட் எப்படி வெந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. இப்போது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போது ஒன் சைடு வெந்துட்டுருக்கு. இப்போது நான் கொஞ்சம் ஃபுல் ஸ்டீமில் வச்சுட்டுருக்கேன். வேகட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா, இப்போது நம்ம இதை ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம் அந்த அடுத்த சைடு வேகிறதுக்காக. இப்போது நம்ம இதை மெதுவாக இப்படி திருப்பி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி ட்ரை பண்ணல பண்ணி பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. அவங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. நம்ம பாட்டில் சேமியா இருக்கும். சேமியா இருந்ததுன்னா டக்குன்னு இந்த மாதிரி பண்ணிடலாம். சௌமி குட்டியும் சாப்பிடுவாளாம். சாப்பிடுவாளே, யார் இல்லைன்னா? ஓகேங்களா, சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இது இந்த பக்கமும் நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இது பார்த்திங்களா, நம்மளோடது சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக வெந்துடுது. அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக இருக்கா? இப்போ நம்ம மீதி இருக்கிறதையும் அதே மாதிரி போட்டு எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம இதை இந்த பிளேட்டில் டிஷ் அவுட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா இந்த மாதிரி சேமியா வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். இப்போது இதில் எப்படி ஒரு தொட்டுக்கிறதுக்கு கெச்சப் குத்திட்டோன்னா சூப்பராக பசங்க தொட்டுன்னு சாப்பிட்டுடுவாங்க. ஓகேங்களா, அவ்வளோதாங்க நம்மளோட சூப்பரான கெச்சப் ரெடி. கட்லெட் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்ததுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை ஃப்ரெண்ட்ஸ்.